அனைவருக்கும் வணக்கம். 2 காங்கேயம் கறவை மாடுகள் விற்பனைக்கு இருக்கின்றன. இது செவலை நிற காங்கேயம் பழைய வர்க்க நாட்டு மாடு, 3ஆம் ஏத்து, பல் கடைமுளப்பு, 8 மாதம் சினையாக இருக்குது. 6 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கலாம். சாதுவான குணம், பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் பால் கறக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கழிப்பு சுழியும் இல்லை. நல்ல உடற்கட்டு. இந்த மாட்டின் விலை 75,000. இது காங்கேயம் பழைய வர்க்க பெருங்கூட்டு நாட்டு மாடு, 3ஆம் ஏத்து, இரட்டை திமில் கொண்டது, மயிலை நிறமுடையது, 8 மாதம் சினையாக இருக்குது. 5 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கலாம். சாதுவான குணம், பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் பால் கறக்கலாம். கழிப்பு சொல்லி எதுவும் இல்லாத மாடு. இதன் விலை 70,000 ரூபாய். இந்த மாடு எங்கே இருக்குன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே தின்னப்பட்டியில் இருக்குது. அவரோட கான்டாக்ட் டீட்டெயில் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.